மற்றும் இரண்டாம் உலகப் போர்களுக்கும் சென்னைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது வந்து நம்மகிட்ட நிறைய பேருக்கு ஒரு ஐயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உலகப்போர் எங்கேயோ நடந்த விஷயமா தான் நம்ம இன்னமும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படித்தான் நமக்கு வரலாற்று புத்தகங்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கு தொடர்ச்சியா. எங்கேயோ ஜெர்மனியில் நடந்தது, எங்கேயோ ரஷ்யாவில் நடந்தது, எங்கேயோ பிரான்ஸில் நடந்தது படிக்கிறோம். ஆனால் சென்னையை எந்த அளவுக்கு வந்து முதலாம் இரண்டாம் உலகப் போர்கள் வந்து பாதிச்சுது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு சப்ஜெக்ட். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் சென்னைக்கு இரண்டாம் உலகப் போரோட நேர்ந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, முதல்ல வந்து அப்பதான் விமான பயணங்கள் வந்து நிறைய ஆரம்பிச்சிருந்தது. எல்லா நாட்டிலையும் பெரிய விமானப்படை அப்படிங்கிறது வந்து அப்போ உருவாகி இருந்தது. பார்த்தா இன்னைக்கு நம்ம வந்து ரேஸ் கோர்ஸாக பார்க்குற சோழவரத்திலே வந்து ராயல் பிரிட்டிஷ் ஏர்ஃபோர்ஸ் வந்து அவங்களுடைய ஒரு விமான தடமாக தான் அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல் நம்ம பார்த்தோம்னா காசிமேட்டில் இருந்து வடப்புறம் நம்ம போகும்பொழுது சாலையுடைய வலது பக்கமாக ஒரு சின்ன வெள்ளை நிறத்தில் ஒரு கட்டட அமைப்பை வந்து நம்ம பார்க்கலாம். அது நம்ம பில் பாக்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். கான்கிரீட்டால் செய்யப்பட்ட ஒரு கட்டடம். அந்த கட்டடத்துக்கும் இரண்டாம் உலகப் போருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் குண்டுமழையிலிருந்து எதிர்நாட்டு விமானங்களுடைய குண்டுமழையிலிருந்து தப்பிப்பதற்காக மக்கள் ஒளிந்து கொள்றதுக்கு ஒரு இடத்தை வந்து அரசாங்கம் வந்து கட்டி கொடுக்குது, ஆங்கிலேய அரசாங்கம். அந்த இடம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பில் பாக்ஸ் ஏர் ரெய்ட் ஷெல்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது விமானங்களுடைய குண்டுமழையிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக கட்டப்பட்ட அந்த ஷெல்டர் வெறும் 350 ஸ்கொயர் ஃபீட் தான் அதோடைய அளவு. இப்போ அதை வந்து ஒரே ஒரு பார்ட்டிஷன் மட்டும் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு பேர். எதிரி வெளியே இருந்து எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றான் அப்படிங்கிறத இவங்க பைனாகுலர் வச்சு பார்க்கறதுக்கு வசதியாக அந்த சின்ன ஓட்டைகள் வந்து அது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இரண்டாம் உலகப் போர் நடந்த சமயத்தில் காக்கிநாடா, விசாகப்பட்டினம், கொழும்பு இந்த 3 நகரங்களும் ஏப்ரல் 4, 5 இரு தினங்கள் 1942ஆம் ஆண்டு அன்னைக்கு இந்த 3 நகரங்களுமே வந்து வரிசையாக தாக்கப்படுது. சென்னையிலும் எந்த நேரமும் விமானங்கள் குண்டுமலை பொழியலாம் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஏர் ரைட் அலர்ட் ஒன்று வந்து சவுண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏப்ரல் 7ஆம் தேதி அந்த அலர்ட் கொடுக்குறாங்க. அதன் பின்னாடி பார்த்தா சென்னையிலிருந்து மக்கள் வந்து சாரியாக நகரத்தை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அன்றைக்கு கவர்னராக இருந்த ஆர்தர் ஹோப் அப்படிங்கிறவர் அரசையே ஒட்டு மொத்தமாக சென்னையிலேருந்து காலி பண்ணிட்டு ஊட்டிக்கு அவர் கொண்டு போகிறாரு. அதன் பின்னாடி பார்த்தா இது நடக்கிறது ஏப்ரல் மாதம். ஆகஸ்ட் மாதம் தான் அரசே மீண்டும் சென்னைக்கு வருது. இப்போ அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நகரமாக வந்து சென்னை அந்த சமயத்தில் மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் நிகழ்ந்த மிக முக்கியமான நிகழ்வுகள் வந்து இந்த ஒரு ஏர் ரைட் அலர்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த சமயத்தில் கட்டப்பட்டது தான் அந்த பில் பாக்ஸ். அது சரியாக எப்போ கட்டப்பட்டது அப்படிங்கிற விவரங்கள் வந்து நமக்கு ஏஎஸ்ஐலையோ அல்லது வேற எங்கோ நமக்கு தகவல் இல்லை. ஆனால் ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து ஒரு பைப் லைனை வந்து கடலை ஒட்டி போட முயற்சி பண்ணும்போது வரலாறு மீது ஆர்வம் கொண்டவர்கள், மரபு மீது ஆர்வம் கொண்டவர்கள் அதை இடிக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டடம். ஏன்னா இரண்டாம் உலகப் போர் நினைவாக நம்ம கிட்ட இருக்கிற ஒரே கட்டட அமைப்பு அதுதான். பொதுமக்கள் பார்வையிட முடியக்கூடிய ஒரே அமைப்பு அதுதான். அதை காப்பாற்றணும் அப்படின்னு இவங்க கேட்டுக்கிட்டது பேர் ஐஓசி அவங்களுடைய சொந்த செலவில் அதை சீர்படுத்தி அதை சுற்றி ஒரு ஃபென்ஸும் அமைச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் பரிதாபகரமாக இன்னைக்கு அந்த இடம் வந்து அந்த ஃபென்ஸை பிச்சுக்கிட்டு உள்ள வந்து சமூக விரோதிகளுடைய கூடாரமாக அந்த இடம் மாறி போயிருக்கு. அதில் உள்ள போய் தண்ணி அடிக்கிறதுலேருந்து எல்லா மோசமான வேலைகளும் அந்த இடத்துல வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அரசின் கவனத்திற்கு இந்த இடம் போகணும் அப்படிங்கிறது வந்து நிறைய மரபு ஆர்வலர்களுடைய ஆசையாக இருக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான ஒரு விஷயம் வேற எந்த நகரத்திலும் இல்லாதது நமக்கு சென்னைக்கு இருக்கு. அதை நம்ம எந்த மாதிரி அதை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். மிக முக்கியமான அந்த கட்டட அமைப்பை அரசு தலையிட்டு பாதுகாப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து எங்களை போன்ற மரபு ஆர்வலர்களுடைய வேண்டுகோள். இது வந்து ஒரு ட்ரையல் மெஷருக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இதே போல ஒரு கட்டமைப்பு காசிமேட்டுக்கு தென்புறமும் இருந்ததாகவும் அந்த இடத்துல இன்னைக்கு வந்து நேவியுடைய ஏரியாவா அவங்க அதை பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க சொல்றாங்க. படைமரத்தொட்டி அப்படிங்கிற பகுதியில் ஒன்று இருந்ததாகவும் இந்த இடத்துல ஒன்று இருந்ததாகவும் ரெண்டையுமே சின்ன வயசுல நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்ற மக்கள் வந்து காசிமேட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த 2 அமைப்பு மட்டும் தான் இருந்தது அப்படின்னா மீதி எல்லாமே ஜார்ஜ் கோட்டையில் இருந்திருக்கலாம். ஏன் இந்த இடத்துல இதை அமைச்சாங்க அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் என்னன்னா, சென்னையுடைய வடக்கு எல்லையா வந்து இதை வந்து ஒரு காலத்தில் அவங்க பார்த்துருக்குறாங்க. ஹார்பருடைய கண்டினியூவேஷனாகவும் இது இந்த இடம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே இந்த 2 அமைப்புகளையும் வந்து அரசு செஞ்சிருக்கு.